बाभण केंती घंटी बजे बजे जाऊँगी सेपटे देख पूजा करुँगी सेठी नाना आसुचंती आरंभ पूजा देखुले भितर पूजा कर भीतर को पशु விநாயகர் கன்னிமோட கட்டடான் பேரு கன்னிமோட விநாயகர் கீழே கட்டணும் சுத்தி கட்டி சரியாக்குறாரு சொல்றாரு ஆனா அந்த போர்டு கீழே கட்டி இருக்கிறீங்களா மேலே எல்லாருமே சொல்றாங்க கீழே போட்டா பஸ் தெரிய மாட்டேங்குது மேலே கட்ட இல்லாம சரி பாருங்க அதே நம்ம கீழே அப்போ இது இந்த சைஸ் வந்து கீழே வேலை தேவை பில்லர் இருக்குது சரி பார்க்கலாம் பில்லரில் கட்டி ஒரு ரூபா பண்ணிட்டு நல்ல ரூபா ரூபாய்க்கு அமைச்சு வச்சுக்கணும் nanti pilih deh. Kita pilih deh. Jatuh. Oh, jadi udah phone tuh चालू करते deh. Pindah ना. बंद करो